இந்த மால் பாத்தீங்கன்னா ஐபோன் 12 ப்ரோ மேக்ஸ் கஸ்டமர் காப்பி டிஸ்பிளே சேஞ்ச் பண்ண சொல்லி எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம கிட்ட காப்பி டிஸ்பிளேக்கு வாரண்டி இருக்கு. நம்ம கடை சென்னை ரிச்சி ஸ்ட்ரீட்ல இருக்கு. நம்ம கிட்ட பேட்டரி 8 வந்து ஸ்டார்ட் ஆகுது. வித் 1 இயர் வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்கிரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஆஃப் அன் ஹவர்ல டிஸ்பிளே பேட்டரி சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.